Good morning, champions. Welcome to Grade Zone. I am Selvaraj. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வந்து வைஷ்ணவன் இருக்கார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா சேலஞ்சஸ் மீட் கேமில் தெர்மல் இன்ஜினியரிங் சப்ஜெக்டில் கம்ப்ரஸர் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து 2 டைப்ஸ் இருக்குது, ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டேஜ் கம்ப்ரஸர். ஸோ ஃபஸ்ட்டு ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் டெக்னிக்கல் டேர்ம் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. ஐசோதெர்மல் ஒர்க், பாலிட்ராபிக் ஒர்க் அண்டு ஐசென்ட்ரோபிக் ஒர்க். ஐசோ இப்போ வந்து வைஷ்ணவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போ இந்த ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரில் வந்து ஐசோதெர்மல் ஒர்க்கோட ஃபார்முலா பார்க்கலாம். ஐசோதெர்மல் ஒர்க்கோட ஃபார்முலா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன ஃபார்முலானா P1 ln ஆஃப் P2 by P1 தான் வந்து ஐசோதெர்மல் ஒர்க்கோட ஃபார்முலா. அதே வந்து பாலிட்ராபிக் ஒர்க்கோட ஃபார்முலா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா n by n minus 1 into P1 V1 bracket P2 by P1 power n minus 1 by n minus 1 தான் வந்து பாலிட்ராபிக் ஒர்க்கோட ஃபார்முலா. இதை வேறு மாதிரி எப்படி எழுதலாம்னு சொல்லி பார்த்தோம்னா n into n minus 1 mr T2 minus T1 சொல்லி எழுதலாம். இது வந்து பாலிட்ராபிக் ஒர்க்கோட ஃபார்முலா. அதே ஐசென்ட்ரோபிக் ஒர்க்கோட ஃபார்முலா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா gamma by gamma minus 1 into P1 V1 P2 by P1 for gamma minus 1 by gamma minus 1 தான் வந்து ஐசென்ட்ரோபிக் ஒர்க்கோட ஃபார்முலா. இதை வந்து வேறு மாதிரி எப்படி எழுதலாம்னு சொல்லி பார்த்தோம்னா gamma divided by gamma minus 1 mr T2 minus T1 தான் வந்து ஐசென்ட்ரோபிக் ஒர்க்கோட ஃபார்முலா. ஸோ ஐசோதெர்மல் ஒர்க் டன் இன் ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரில் வந்து பார்த்திங்கன்னா P1 V1 ln ஆஃப் P2 by P1. ஸோ அதுக்கப்புறம் பாலிட்ராபிக் ப்ராசஸில் வந்து ஒர்க் டன் பார்த்திங்கன்னா n by n minus 1 into P1 V1 into P2 by P1 ஹோல் பவர் n minus 1 by n minus 1. ஸோ இது வந்து நம்மளுக்கு தெரியும், PV equal to MRT அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலாவில் இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ ஐசென்ட்ரோபிக் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எண்ணுக்கு பதிலாக இந்த இடத்துல இப்போ காமா போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஐசென்ட்ரோபிக் ஒர்க் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டேஜ் கம்ப்ரஸரில் வந்து பார்த்திங்கன்னா சம் டேர்ம்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து மல்டி ஸ்டேஜ் கம்ப்ரஸரில் வந்து வித் இன்டர்கூலராக இருக்கும்போது ஒர்க் டனோட ஃபார்முலா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஒர்க் டன் ஃபார் கம்ப்ளீட் இன்டர்கூலிங் ஃபார் ஜெட் ஸ்டேஜாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஜெட் ஸ்டேஜ் ஜெட் இன்டூ ஒர்க் டன் ஃபார் ஈச் ஸ்டேஜ் போட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒர்க் டன் ஃபார் கம்ப்ளீட் இன்டர்கூலிங் ஃபார் ஜெட் ஸ்டேஜ் வந்து கிடைக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அதே ஃபார் 2 ஸ்டேஜ் ஒர்க்காக இருந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா அங்கே வந்து என்னவா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒர்க் வந்து 2 into n by n minus 1 P1 V1 bracket P3 by P1 power n minus 1 by 2n minus 1 போட்டோம்னா நமக்கு வந்து ஃபார் 2 ஸ்டேஜ் ஒர்க்கோட ஒர்க் டன் ஒர்க் வந்து ஃபைன் பண்ணலாம். அதே பவர் இன்புட்டோட ஃபார்முலா என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா P is equal to W into n divided by 60. இதோட யூனிட் வந்து வாட்ஸில் வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அது வந்து கிளியரன்ஸ் ரேஷியோட ஃபார்முலா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிளியரன்ஸ் ரேஷியோட ஃபார்முலா வந்து கிளியரன்ஸ் வால்யூம் பை செப்ட் வால்யூம் தான் வந்து நமக்கு வந்து கிளியரன்ஸ் ரேஷியோட ஃபார்முலா. இதோட வேல்யூ வந்து எப்படி வேரி ஆகும்னு சொல்லி பார்த்தோம்னா இட் வேரிஸ் 4 to 10% வேரி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஐசென்ட்ரோபிக் எஃபிஷியன்சியோட ஃபார்முலா பார்க்கலாம். ஐசென்ட்ரோபிக் எஃபிஷியன்சினா என்ன ஃபார்முலானா ஐசென்ட்ரோபிக் ஒர்க் டிவைடட் பை ஆக்சுவல் ஒர்க் தான் வந்து ஐசென்ட்ரோபிக் எஃபிஷியன்சியோட ஃபார்முலா. மெக்கானிக்கல் எஃபிஷியன்சியோட ஃபார்முலா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இண்டிகேட்டட் பவர் டிவைடட் பை பிரேக் பவர் தான் வந்து மெக்கானிக்கல் எஃபிஷியன்சியோட ஃபார்முலா. வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சியோட ஃபார்முலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வால்யூம் ஆஃப் ஏர் சக்குடு டிவைடட் பை செப்ட் வால்யூம் தான் வந்து வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சியோட ஃபார்முலா சொல்கிறாங்க. இதில் இன்னொரு ஃபார்முலா இருக்குது என்னென்னா 1 + C - C into P2 by P1 பவர் 1 by n போட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வந்து வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சியோட இன்னொரு ஃபார்முலா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சாம்பியன்ஸ், இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரோட ஒர்க் டன் பார்த்தோம் வேரியஸ் ப்ராசஸில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டேஜ் கம்ப்ரஸரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 டைப்ஸ் ஆஃப் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ ஒர்க் டன் ஃபார் கம்ப்ளீட் இன்டர்கூலிங் ஃபார் Z ஸ்டேஜ், அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்டேஜ், அதுக்கப்புறம் வந்து அது Z ஸ்டேஜ், இது Z ஸ்டேஜ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் 2 ஸ்டேஜ் ஒர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் டன் இது வரும். ஸோ பவர் இன்புட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W × N/60. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே வாட்ஸில் தான் சொல்லுவோம். ஸோ கிளியரன்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் வால்யூம் டிவைடட் பை ஸ்வெப்ட் வால்யூம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வேரிஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 to 10% வந்து வேரி ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐசென்ட்ரோபிக் எஃபிஷியன்சி. ஸோ அது இதனோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ஐசென்ட்ரோபிக் ஒர்க் பை ஆக்சுவல் ஒர்க். மெக்கானிக்கல் எஃபிஷியன்சி வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டட் பவர் பை பிரேக் பவர். ஸோ வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சிங்கிறது வந்து வால்யூம் ஆஃப் ஏர் சக்டு டிவைடட் பை ஸ்வெப்ட் வால்யூம். ஸோ அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா தான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலஞ்சஸ் மீட் கேமில் ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர் அண்ட் மல்டி ஸ்டேஜ் கம்ப்ரஸர் எக்ஸ்பிளைன் பண்ண நம்ம வைஷ்ணவுக்கு நம்ம தேங்க்ஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ சாம்பியன்ஸ். தேங்க்யூ.